ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இந்த வீடியோவில் பாலக் வச்சுட்டு ஒரு அருமையான ஒரு தால் கறி அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முத வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். வாங்க இதை எப்படி குயிக்காக செய்யலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து பொரிய விடுங்க. கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. அதில் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுவோம். அடுத்து பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்ததும் அதில் 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்குங்க. கூடவே இஞ்சி வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு சின்ன தக்காளி அந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து இதையும் கொஞ்சம் மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி வந்துடுச்சு. அதில் நம்ம பாலக்கீரையை வாங்கி நல்லா கழுவி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக வதக்குவோம். இது ஒரு 3/4 பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வதங்கி நல்லா சுருங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டயத்தில் நான் ஏற்கனவே ஒரு 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதையும் அப்படியே அதில் தண்ணியோட சேர்த்துக்கலாம். தண்ணியோட சேர்த்துட்டு உங்களுக்கு எந்தளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுவோம். பாருங்கள், கொதித்து நல்லா கெட்டியாக தண்ணிலாம் கொஞ்சம் வற்றி கெட்டியாக வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா சாதம், தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் அருமையான சைடிஷாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.